உன்னை பத்தின உண்மையெல்லாம் எங்க வேணாலும் சொல்லி உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு நான் தயாரா இருக்கேன். பவானி, தயவு செஞ்சு என்ன டைவர்ஸ் பண்றேன்னு மட்டும் சொல்லாத. நீயும் குழந்தையும் தானே எனக்கு எல்லாமே. உன்னதான் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, வரக்கூடாதுன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. ஐயோ, நான் பிரச்சனை பண்ணலாம் வரலங்க. திரும்பவும் உங்க எல்லார் காலையும் விழுந்து வேணா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு ஏத்துக்கோ பவானி. என் குழந்தை எனக்கு வேணும் பவானி. இப்படி ஒரு கேவலமான மனுஷனோட என்னால வாழ முடியாது. உன் நிழல் கூட என் குழந்தை மேல படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மரியாதைங்கிறது போயிட. அத்தை, நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அத்தை. நீங்க பண்ண அசிங்கத்துக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணுமா? சீ, பொண்டாட்டி பிள்ளையோட வாழணும்னு இவ்வளவு ஆசை இருந்திருந்தா அதுக்கேத்த மாதிரி யோகியமா நடந்திருக்கணும். அதை விட்டுட்டு கண்ட அசிங்கத்தையும் பண்ணிட்டு இப்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எங்க கால்ல வந்து விழறீங்க. முதல்ல எந்திரிங்க. நான் பண்ண தப்புக்கு எனக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க. ஆனா என் குழந்தை கிட்ட இருந்து மட்டும் பிரிச்சிடாதீங்க. பவானியும் சிவானியும் இல்லாம என்னால வாழ முடியாது. மாமா, நீங்களாச்சும் சொல்லுங்களேன் மாமா. சண்முக மாப்பிள்ள, தயவு செஞ்சு என் மேல கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. யோ, பண்ணாத தப்பெல்லாம் பண்ணிட்டு வந்து இப்படி காலில் விழுந்தா எல்லாம் சரியாடுமா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? போயா மாமா, ப்ளீஸ் மாமா, என்ன இந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சிடாதீங்க மாமா. எனக்கு பவானியும் சிவானியும் தான் எல்லாமே. நீ ஏன் உன் தலையில மண்ணள்ளி போடுற மாதிரி இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிருக்க? எல்லாம் தெரிஞ்சு என் அக்கா உன் கூட வந்து வாழ சொல்றியா? நீ என் அக்கா கூட சேர்ந்து வாழ்றதுக்கான அருகதை உனக்கு கிடையாது. மரியாதைங்கிறது பயம். நான் போக மாட்டேன். எனக்கு பவானி இல்லாம எதுவுமே இல்ல. எனக்கு என் குழந்தை சிவானி வேணும். பவானி சிவானி ரெண்டு பேரும் செத்துட்டோம்னு நினைச்சுக்கோ. பவானி, என்ன பேசுற நீ? நீ முதல்ல போ இங்க இருந்து. பவானி, இனி என்னைக்கும் நீ இந்த வீட்டு படியேறி வரக்கூடாது. பவானி, நீயும் குழந்தையும் இல்லைன்னா என் வாழ்க்கையை இருண்டு போன மாதிரி ஆயிடுமா. தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.